இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேர்ல்டில் இருக்கிற டாப் 5 லார்ஜஸ்ட் அக்ரிகல்ச்சர் ஸ்டேட்ஸ் தான் பார்க்குறோம். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. லிஸ்ட்டில் நம்பர் 5 பிரேசில். பிரேசில் உலகத்திலே 5வது பெரிய நாடாக இருக்கிறாங்க. நாட்டோட ஒட்டுமொத்த மக்கள் தொகை சுமார் 20 கோடி. பிரேசில் உணவு உற்பத்தியில் 5வது இடத்துல இருக்கிறாங்க. நாட்டு ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயத்துறை 6% பங்களிப்பதிக்குது. இது பிரேசில் 10,20,000 கோடி அளவுக்கு வேளாண் பொருட்களை உற்பத்தி பண்ணுறாங்க. நாட்டோட மக்கள் தொகையில் 15.7% மக்கள் விவசாயியாக இருக்கிறாங்க. சோயாபீன்ஸ், ஆரஞ்சு மற்றும் காஃபி உற்பத்தியில் உலகில் முதல் இடத்துல இருக்கிறது பிரேசில் நாடு தான். நம்பர் 4 இந்தோனேசியா. இந்தோனேசியா உலகத்திலே 15வது பெரிய நாடாக இருக்கிறாங்க. இவங்களோட ஒட்டுமொத்த மக்கள் தொகை சுமார் 26 கோடி. உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளோட பட்டியலில் 4வது இடத்துல இருக்கிற இந்தோனேசியா உணவுப் பொருள் உற்பத்தியிலையும் 4வது இடத்துல இருக்கிறாங்க. இவங்களோட ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் 30% விவசாயத்துக்கு ஏற்பட்டதாக இருக்குது. இதில் ஒட்டுமொத்த பாமாயில் உற்பத்தியில் 50% இந்தோனேசியாவில் தான் உற்பத்தி ஆகுது. ஜிடிபியில் விவசாயத்துறை 15% பங்களிப்பு அதிக்குது. அதாவது 11,30,000 கோடி அளவுக்கு வேளாண் பொருட்களை உற்பத்தி பண்ணுறாங்க. இந்தோனேசியோட ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 32% மக்கள் விவசாயிகளாக இருக்கிறாங்க. மரவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, ரப்பர், பப்பாளி, மாம்பழம், தென்னை, கோழி இதெல்லாம் இந்தோனேசியோட முக்கிய வேளாண் பொருட்களாக இருக்குது. இப்போ 3வது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. இந்த உலகத்திலே 3வது பெரிய நாடாக இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த மக்கள் தொகை சுமார் 30 கோடி. உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளோட பட்டியலில் 3வது இடத்துல இருக்க அமெரிக்கா உணவுப் பொருள் உற்பத்தி பண்ணுறதுலையும் 3வது இடத்துல தான் இருக்கிறாங்க. உலகத்திலேயே அதிகப்படி விவசாயம் கொண்ட நாடு அமெரிக்கா தான். அமெரிக்காவோட ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயத்துறை 0.1% தான் பங்களிப்பதிக்குது. அதாவது அமெரிக்கா 13.63 கோடி அளவுக்கு விவசாயத்தில் வேளாண் பொருட்கள் உற்பத்தி பண்ணுறாங்க. ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 1% பேர், அதாவது 33 லட்சம் பேர் விவசாயிகளாக இருக்கிறாங்க. இதில் மக்காச்சோளம் தயாரிக்கிறதுல முக்கிய பங்களிப்பதிக்கிறது ஒன்லி அமெரிக்கா மட்டும்தான். இதில் இப்போ 2வது இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. உலகத்திலேயே ரொம்ப 7வது பெரிய நாடாக இருக்கிறாங்க. இவங்களோட மக்கள் தொகை சுமார் 135 கோடிக்கும் அதிகம். உலகத்திலேயே அதிக மக்கள் தொகையில் 2வது இடத்துல இருக்க இந்தியா உற்பத்தியிலையும் 2வது இடத்துல தான் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயம் 16% பங்களிப்பதிக்குது. உலகத்திலேயே பழங்கள், காய்கறிகள்லாம் அதிகமாக உற்பத்தி பண்ணுற நாட்டில் 15% இந்தியாவிலும் தான் உற்பத்தி ஆகுது. பொருட்கள் சணம், பருப்பு பொடி, தக்காளி, மாங்காய், இஞ்சி, மிளகாய், கொய்யா உற்பத்தி பண்ணுறதுல நம்ம இந்தியா முதல் இடத்துல இருக்குது. மட்டும் இல்லாமல் கோதுமை, வெங்காயம், வேர்க்கடலை, பருத்தி, உருளைக்கிழங்கு, பூண்டு மற்றும் கால்நடை பொருட்கள் உற்பத்தி பண்ணுறதுல நம்ம இந்தியா 2வது இடத்துல இருக்குது. உலகத்திலே அமெரிக்காவுக்கு அடுத்ததாக பெரிய உலக அளவு கொண்ட நாடு இந்தியா தான். உலகத்திலே அதிக விவசாயிகள் வாழ்கிற நாடும் இந்தியா தான். இந்தியாவோட மக்கள் தொகையில் 80 கோடி பேர் விவசாயிகளாக இருக்கிறாங்க. லிஸ்ட்டில் முதல் இடத்துல இருக்கிறது சைனா. இந்த உலகத்திலே பெரிய விவசாய நாடு சீனா. இந்த உலகத்திலே 4வது பெரிய நாடாக இருக்கிறாங்க. மக்கள் தொகை சுமார் 140 கோடிக்கும் அதிகம். உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு சீனா தான். அதே போல் இந்த உலகத்திலே அதிக பொருள் உற்பத்தி பண்ணுற நாடும் சீனா தான். சீனாவோட ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் 13% மட்டுமே விவசாயத்துக்கு ஏற்ற வகையில் இருக்குது. சீனாவோட ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 7.9% பங்களிப்பதிக்குது. இது 89 லட்சம் கோடி அளவுக்கு சீனா உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணுறாங்க. சீனா நாட்டோட ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 28% மக்கள் விவசாயிகளாக இருக்காங்க. அரிசி உற்பத்தியில் 23% சீனாவில் தான் உற்பத்தி ஆகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதேமாரி உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.